இன்னைக்கு என்ன வீடியோ போட போறோம்னா gift unboxing வீடியோ फ्रेंड्स. நாங்க எதுக்கு இவ்வளவு வீடியோ போடலன்னா எங்க அப்பா வந்து வர்க்னால ரொம்ப பிஸியா இருந்தாரு. அதனால வீடியோ போட முடியல गाइस. எங்க அப்பா எப்போ ஃப்ரீயா இருக்கறாரோ அப்பலாம் நாங்க வீடியோ போடுவோம் गाइस. ஆனா அது என்ன நினைச்சேனா gift வந்து உங்க கூட ஷேர் பண்ணி நான் தரலாம்னு நினைச்சேன். நம்ம இப்ப என்ன பண்ண போறோம்னா gift தரதுக்கு முன்னாடி என்ன பண்ணனும்? ROCKSTAR PAVISH சேனல் லைக் பண்ணனும், ஷேர் பண்ணனும், Subscribe பண்ணனும், பெல் பட்டன் டிங்னு அமைக்கி விட்டுறணும் गाइस. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் gift தரலாம். ஓகே फ्रेंड्स, அடுத்த gift வந்து நம்ம இது தரக்க போறோம். பேக்கிங் சூப்பரா இருக்கு फ्रेंड्स. வாவ் फ्रेंड्स, இது என்ன புக்னு தெரியல फ्रेंड्स. நம்ம தரங்க பார்ப்போம். மணி பேங்க் மையா இருக்கு फ्रेंड्स. இல்ல நம்ம சின்ன சின்ன காசு வந்து சேர்த்து வச்சுக்கலாம் फ्रेंड्स. சும்மா ஜாலியா விளையாடலாம். இப்போ அடுத்து போலாம் फ्रेंड्स. வாவ் फ्रेंड्स, நீங்க யாரோ லைக் பண்ணலனா இந்த கன் வச்சு உங்களை சுட்டுன்னு சுட்டுருங்க फ्रेंड्स. இதுனா फ्रेंड्स இது வந்து செட் பண்ணி நம்ம வந்து நசுக்குறா. இது வந்து துபாய்னு சொல்றோம் फ्रेंड्स. இப்போ நம்ம அடுத்தது போலாம். இப்போ வந்து அடுத்தது இது போக போறோம் फ्रेंड्स. இப்போ நல்லா இருக்கும்.
gift வந்து பண்ணி பார்க்கலாம் फ्रेंड्स. புக்க மட்டும் இருக்க கூடாது. ஸ்கூல் புக்கே நான் படிக்க முடியல. பார்க்கலாம் फ्रेंड्स. எனக்கு பிடிச்சது இருக்கு फ्रेंड्स. இப்போ நம்ம அடுத்து போலாம் फ्रेंड्स. இப்போ வந்து நம்ம அடுத்து போலாம் फ्रेंड्स. இந்த பாருங்க फ्रेंड्स, 2 வாட்சஸ் இருக்கு. இது வந்து பென்டன், இது வந்து ஸ்பைடர்மேன். இங்க பாருங்க फ्रेंड्स. இங்க பாருங்க फ्रेंड्स. இங்க பாருங்க फ्रेंड्स, என் கையில இப்ப லைட் எரியுது. பாருங்க फ्रेंड्स, பின்னாடி பாருங்க. இங்க பாருங்க फ्रेंड्स, உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க फ्रेंड्स, தெரியுதா फ्रेंड्स? அதே மாதிரி இதுவும் நினைக்கிறேன் फ्रेंड्स. இப்போ வந்து நம்ம இது வந்து வெச்சிட்டு நம்ம வேற ஒன்று போலாம். இங்க பாருங்க फ्रेंड्स, 24 இதுலயும் 24 இருக்கு. ரைட் ஆஃப்லி ஜோலியா ப்ளே பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா நெக்ஸ்ட்க்கு போலாம். फ्रेंड्स, वाटर बुलेट இருக்கு फ्रेंड्स. இங்க பாருங்க फ्रेंड्स, வாட்டர் புல்லட் இருக்கு. இல்ல இதுல வந்து 20 கொடுத்திருக்காங்க फ्रेंड्स. 20 போட்டு நம்ம ஜாலியா சுத்தலாம் फ्रेंड्स. இப்போ வந்து இது வந்து நீங்க சப்ஸ்கிரைப் லைக் பண்ணலனா இது வச்சு புல்லட் ப்ரூஃப் பண்ணி உங்க டூம் டூம் சுட்டுறோம் फ्रेंड्स. இங்க பாருங்க फ्रेंड्स, டெக்கரேஷனுக்கு எப்போதாலும் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போடுவாங்கல, உண்டு கதுமை அந்த மாதிரி நாங்க ஃபர்ஸ்ட் தடவை போட்டுக்கிறோம். எங்க அப்பா வந்து வீடியோ போடாதனால இந்த கண்ணை வச்சு எங்க அப்பா டிஷன் சுடு அதான் பிஸின்னு சொல்லிட்டு இருக்காரு. பிஸி சொன்னா வாயிலேயே ஷூட் பண்ணிடுறேன் फ्रेंड्स. இப்போ நெக்ஸ்ட் gift பார்க்கலாம் फ्रेंड्स. இங்க பாருங்க फ्रेंड्स, இது செயின் फ्रेंड्स. சங்கிலி மாதிரி கொடுத்திருக்காங்க फ्रेंड्स. இது என்ன வேணா फ्रेंड्स? இங்க பாருங்க. இப்போ நெக்ஸ்ட் போலாம் फ्रेंड्स. Wow friends, golden chain. Golden இருக்கு friends. அவ்வளவுதான் friends. இந்த போட்ட gift எல்லாமே நம்ம திறந்து பார்த்துட்டோம் friends.
கூட சந்தோஷமா ஷேர் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு எல்லா கிஃப்ட்டும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு டிராயிங்னால ரொம்ப பிடிக்கும். சீக்வென்ஸ் ரொம்ப பிடிக்கும். பட்டா ரொம்ப பிடிக்கும். டும் டும்னு எங்கேனா ஷூட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம ராக்ஸ்டார் பை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், லவ் யூ ஆல். அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.